பாணந்துறை கடற்கரை பகுதியில் நீலவண்ண ஜெலிமீன்கள் எனப்படும் நச்சு உயிரினங்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தேசிய நீர்வள திணைக்களம் தீவிர ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதுடன் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. கடற்கரை பகுதியில் ஜெலிமீன்களின் வருகை அதிகரித்துள்ளதாக பாணந்துறை நகராட்சி மன்றத்திடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலை தொடர்ந்து இந்த ஆய்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நிலைமையை நேரில் ஆய்வு செய்யவும் ஜெலிமீன் இனத்தை அடையாளம் காணவும் பொதுமக்களுக்கு ஏற்படும் ஆபத்துக்களை மதிப்பிடவும் தேசிய நீர்வள திணைக்கள அதிகாரிகள் பாணந்துறை கடற்கரைக்கு சென்று பார்வையிட்டனர். இதன்போது பாணந்துறை கடற்கரை முழுவதும் நீலவண்ண ஜெலிமீன்கள் கரையொதுங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக பாணந்துறை கடற்கரையில் நீச்சலில் ஈடுபட்ட பல சுற்றுலா பயணிகள் ஜெலிமீன் கொட்டுக்கு உள்ளாகியுள்ளதாக முறையிடப்பட்டிருந்தது. இவ்வாறாக பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். நீலவண்ண ஜெலிமீன்களின் கொட்டு கடுமையான வலியை தரக்கூடியது என்பதோடு சில சந்தர்ப்பங்களில் கடுமையான ஒவ்வாமை மற்றும் சுவாச பிரச்சனையையும் ஏற்படுத்தக்கூடும் என்பதால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ඉතින් මේ අපි කියන්නේ මේක විශ සහිතයි මේක හදනතාවට මේක අල්ලන්න යන්න එපා පොඩි කරන්න යන්න එපා. ඒකට මේක ගෑවුනහම සමහරට ඇලර්ජික් වෙන්න පුළුවන් ඒ වගේම පළු දාන්න පුළුවන්. එහෙනම් මේ ඔයගොල්ලෝ මේ කාලේ විශේෂයෙන් මේ කාලේ ජෙලිෆිෂ්ලා ලංකාවේ බීච් එකට එන්න පුළුවන් පොසිබිලිටි එක වැඩි. ඒ හින්දා බීච් එකේ කටයුතු කරනකොට නානකොට ඔයගොල්ලෝ බීච් එකේ ඇවිදින්න යනකොට සැලකිලිමත් වෙන්න. මේ වගේ දෙයක් දැක්කොත් ඒව අල්ලන්න කරන්න පොඩි කරන්න යන්න එපා. නාරා ආයතනේ ඉතින් අපි මේ දැනුම් දීමකට ආවේ පානදුර මහනගර සභාවේ දැනුම් දීමකට ආවේ. ඉතින් විවිධ සිද්ධීන් වෙලා තිබුණ මේ දවස්වල ඉතින් මේක එක මොකද්ද මේ විශේෂය කියලා බලන්න ආවේ. ඉතින් අපිට බලන්න පුළුවන් මේක මේ ෆයිසේරියා විශේෂයට ජෙලිෆිෂ් වර්ගයක්. ඉතින් මේ බීච් එකට එන ජනතාව සැරකිලිමත් වෙන්නේ. உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆயுள் மீடியாவை ஃபாலோ செய்யுங்கள்.